ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. எங்க படிக்கணும் நம்ம ஸ்லோகா? 158 மாதாஜி. 158. ஓகே, 11.58. ஹரே கிருஷ்ணா. ஐயோ ஹரே கிருஷ்ணா. ஓம் அக்ஞான ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्या ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. चंद्र जय गौर भक्त वृंदा. யாரோ ஒருத்தர் கவுண்டர் இருந்தாரு, கையை தூக்கிட்டு அன்மியூட் பண்ணலான்றதுக்குள்ள போயிட்டாரு. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். மோகன்தாஸ் பிரபு, நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். 11.33 மாதாஜி, தப்பா சொல்லிட்டேன். 11ல 30 11.33 297 பேஜ் நம்பர் நோ யூஸ் மாதாஜி, எனக்கு ஸ்லோகா தான் வேணும். எஸ் மோகன்தாஸ் பிரபு ஷேர் பண்ணிக்கோங்க. 33 नवद्वीपे पुरुषोत्तमा पंडित महाशया नित्यानंद नामे यारा मोहन मानदध्याया. नवद्वीप पुरुषोत्तम पंडिरे महेशया नित्यानंद नामया नेरा मोहन मादहया. Translation: Purushottama Pandita, a resident of Navadvip, was the 8th Gopala. He would become almost mad as soon as he heard the holy name of Nityananda Prabhu. Perfect. It is started in the Chaitanya Bhagavata that Purushottama Pandita was born in Navadvip and was a great devotee of Lord Nityananda Prabhu. As one of the 12 Gopalas, his former name was Stoka Krishna. So basically இந்த 12 கோபாக்களும் வந்து என்னன்னா நித்யானந்தா பிரபுவுக்கும் எல்லாரும் அந்த ஃபார்ம் எடுத்து அவரோட சப்போர்ட் பண்றாங்க. ரைட். சோ நம்ம சைத்தன்யாப்பும் பார்த்துட்டோம். யார் மீனா இருக்காங்கன்னா அவரோட இருக்கிறவங்க வந்து மெயின்லி அவரோட பியூர் அசோசியேட்ஸ், அப்புறம் கோபிகள் அண்ட் யூனோ சின்னப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாகபத்னிகள், அப்புறம் வந்து நம்ம மெயின் டீமான மஞ்சுரிகள் எல்லாம் வந்து சைத்தன்யா பிரபு. நித்யானந்தா பிரபுக்கு மெயினா இப்ப வந்து கோபாக்கள் எல்லாரும் வந்து நித்யானந்தா பிரபு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இது வந்து அவங்கக்குள்ள பிரிவினை இல்லை, அவங்கக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங். ஹரே கிருஷ்ணா. பாலராமதாசா கிருஷ்ண பிரேம ராசா ஸ்வாதி நித்யானந்தா நாமி ஹாயா பரமா உன்மாதி. ஹரே கிருஷ்ணா. Balaramadaasa Krishna Prema Rasa Swadi
நித்யானந்த நாமே கயப்பரம உன்மாதி. பலராமதாசர் கிருஷ்ண பிரேமையின் அமிர்தத்தை எப்போதும் முழுமையாக சுவைத்தார். நித்யானந்த பிரபுவின் பெயரை கேட்ட மாத்திரத்தில் அவர் மிகவும் பைத்தியமாகி விடுவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது என்னன்னா சைத்தன்யா நித்யானந்தா ஈக்குவல் ரெஸ்பெக்ட் இருந்தாலும் கொஞ்சம் சிலருக்கு வந்து எப்பவுமே நம்ம சொல்லுவோம்ல, எனக்கு வந்து ஒயிட் கலர் பிடிக்கும், ஆனா சிலருக்கு வந்து பிரைட் ஒயிட் பிடிக்கும், சிலருக்கு ஹாஃப் ஒயிட் பிடிக்கும். ரெண்டுமே வந்து ஒயிட் தான். அந்த மாதிரி வந்து சைத்தன்யா நித்யானந்தா ரெண்டுமே வந்து ரெண்டு பேருமே வந்து ரொம்ப எக்ஸால்டட். ஆனா சிலர் வந்து மோர் இன்க்ளைன் டுவர்ட்ஸ் சைத்தன்யா, மோர் இன்க்ளைன் டுவர்ட்ஸ் நித்யானந்தா. நம்ம கிளாஸ்ல எடுத்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் மோர் இன்க்ளைன் டுவர்ட்ஸ் நித்யானந்தா. அப்படிதானே? மாயாப்பூர் வந்தவங்க பாத்தீங்கன்னா நித்யானந்தா பிரபுவோட மெயின் சென்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் என்டர் ஆனோடனே பஞ்சதத்துவா தான் இருப்பாங்க. எல்லாம் 10 அடி. சென்டர்ல வந்து சைத்தன்யா, லெஃப்ட்ல நித்யானந்தா. எவ்வளவு நல்லா அவரு அந்த டிவோட்டி வந்து என்ன சொல்வீங்கன்னு தெரியல, கார் பண்ணீங்கன்னு சொல்லணுமா, அமைச்சிருக்காரான்னு தெரியல. நித்யானந்தாவோட என்ன சொல்றீங்க, பைசெப் மசில் கூட அதுல விசிபிள். அதுல ஒரு காப்பு போட்டிருப்பாரு. நோட்டீஸ் பண்ணீங்களான்னு தெரியல. என் கண்ணு நேரம் அங்கதான் போச்சு வச்சுக்கோங்க. ஆமா மாதாஜி. தேங்க்யூ மல்லிகா மாதாஜி. நான் அப்படிதான் நினைச்சேன். ரொம்ப அவ்வளோ நல்லா, அது என்ன சிற்பமா, அது அந்த என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, பட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா அந்த நிஜமாவே அந்த பரவசமா, பயங்கர பரவசமா. என்ன மாதாஜி? அவருடைய ஒரு அந்த ஸ்டைல், அந்த பரவசமான ரொம்ப அந்த பாடி கூட. அவரு பலராமர் இல்லையா மாதாஜி, அதனால அவரோட பலத்தை காட்டுற மாதிரி இருந்தது. கரெக்ட். அதனால அப்படி எடுத்ததுல கொஞ்சம் ஐ திங்க் தே புட் அந்த கொஞ்சம் லைட்லி மோர் பவர்ஃபுல் மாதிரி மத்த தத்துவங்களை விட மோர் ஸ்ட்ராங்கா சாலிடா அந்த ஃபீலிங் வந்து அப்படியே அந்த பஞ்ச தத்துவத்துல அவர் பண்றச்சே கூட சிற்பி தானே பண்ணிருக்கணும் அந்த டிவோட்டி. அவ்வளோ அந்த பாவத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. அது வந்து போட்டோலயும் டிவிலயும் தெரியல, அங்க நேர்ல போனோம்னா நம்ம பார்த்தோம்னா நமக்கு அப்படியே வரும். பிரேமா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஒரு தடவை போயிடுங்க. ஏன்னா நீங்க அந்த அந்த என்ன சொன்னாலும் என்ன பிக்சர்ஸ் இருந்தாலும் வந்து அதை வந்து கொண்டு வரவே முடியாது. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட 2-3 ஃப்ரெண்ட்ஸ் நாங்க கண்ணுதான் அப்படின்னு. அப்புறம் NND பிரபு கிட்டே கேட்டேன், பிரபு அந்த போட்டோ தான் யூஸ்வலா அழகா இருக்கும், நான் நிறைய தடவை உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதனால சொல்லிட்டே இருப்பேன். ஆனா இது நேர்ல வந்து வராதுன்னா அவர் டோட்டலா ஒத்துக்கிட்டாரு. ஆமா, போட்டோ வந்து கிட்ட கூட போக முடியல, அந்த லெவலுக்கு இவங்க நேர்ல அழகு அப்படின்னு. ஒருவேளை நம்ம கண்ணே வந்து அப்ப பாக்கறச்சே கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு கொடுத்தாரு இல்லையா, அது என்ன திவ்ய திருஷ்டி, அதுவே நம்மளுக்கு வருதா இல்ல? ஏன்னா எல்லாமே ஒரே கண்ணுன்னா நம்ம ஆர்டினரி வீடியோல டிவில பாக்கறச்சே கூட பெரிய ஸ்கிரீன்ல பாக்கறச்சே அவ்வளவு அழகு இருக்கணும், அது வரமாட்டேங்குது. அதனால அதுல இருக்கிற அந்த அழகு வந்து 1% தான் அந்த டிவில பாக்குற அந்த இதுல இருக்கு. ஆல்ரெடி மாயாப்பூர் டிவில பார்த்தவங்க நேர்ல பார்த்து எனக்கு இருக்கிற ஃபீலிங் ஒத்துக்கிறீங்களா? புஷ்பா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, மொபைல்ல யூடியூப்ல பாக்குறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அங்க போனாக்க நம்ம கண்ணுக்கு ஒரு திவ்ய திருஷ்டி கிடைச்ச மாதிரி இருக்கு மாதாஜி பஞ்சதத்துவத்தை பார்க்கும்போது. எனக்கே வந்து அந்த ஃபீலிங் வந்துச்சு பிரபு சொன்ன மாதிரி. நம்ம கண்ணே ஏதோ, ஏன்னா அது வந்து நான் எல்லாமே போயிருக்கேன். பிருந்தாவன் ஒரு மாதிரி அட்ராக்ஷன் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. எப்படி சொல்வீங்கன்னா, என்னமோ சொல்லுவாங்களே, நம்மள ஒரு மேக்னெட் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் மாயாப்பூர் வந்து என்னன்னா, இது ஒரு மயக்கமே கொண்டு வரும். ஒரு விதமா நம்மள நம்ம மல்லிகா மாதாஜி சொல்லுவாங்க சிலுத்துது அப்படின்னு. கூஸ் பம்ப்ஸ் தானே சிலுத்துறது. ஒரு டிஃபரெண்ட் உண்மத்த நிலைன்னு சொல்லுவாங்க மாதாஜி. எனக்கு எப்படி இருந்ததுன்னா அப்படி பார்த்த உடனே அப்படியே ஒரு பரவசமா ஆலிங்கனம் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது மாதாஜி. கட்டி அப்படின்னு அட்ராக்ஷன். அதான் ஒரு மாதிரி ஒரு சொல்ல கூட முடியும். அது இட்ஸ் லைக் வே அபவ் தி எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஃபீலிங்ஸ்ன்ற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல். அண்ட் ஒன்னொன்னு வந்து அப்படி காஸ்டா இருக்கு, ரைட்? சோ அந்த மாதிரி அந்த வடிவம், அந்த இது. ஏன்னா ஏன் உங்களை சொல்றேன்னா, பிரேமா எல்லா டிவோட்டிஸுமே போனோம், பட் பிரேமா மாதாஜிக்கு ரொம்ப ரசிக்கிற டேஸ்ட் இதெல்லாம். சோ அதனால அவங்கள இல்ல நான் சொன்னேன், அவங்க பார்க்கணும். ஏன்னா யூடியூப் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் ஜஸ்ட் 1%. நான் ஆல்ரெடி பார்த்திருக்கேன், இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, 2 years பேக் பார்த்தேன். மறுபடியும் வந்து அதே புதுசா பாக்குற ஒரு ஃபீலிங், வாவ் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து நான் என் கண்ணுல தண்ணியே வராது, ரொம்ப ரேர். கண்ணு வந்து என் கசின் சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அழுதுடியா வந்துச்சுன்னா.
பிரச்சனைனாலும் சரி வலியானாலும் சரி அழவே மாட்டேன். ஆனா நம்ம என்னது ராதா மாதவ் முன்னாடி எனக்கே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஒரு தடவை பாக்கச்சேவா கண் அப்படி அண்ட் ரொம்ப கிளியர் விஷன், கண்ணுல தண்ணி இருந்தாலும். ஏன்னா அந்த லெவலுக்கு என்ன சொல்லுவீங்கன்னா ஒரு அப்படியே பிரபுபாத் சொல்லுவாரு எல்எஸ்டினா அவரை பாக்குறதுதான் எல்எஸ்டின்னு, ட்ரக்னா அப்படி இருக்குமா, அந்த மாதிரி அந்த லெவலுக்கு நம்மள இருக்குது அப்படின்னு. சோ அது ரொம்ப ரொம்ப அது பார்த்து அனுபவிச்சாதான் புரியும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இது முடிச்சிட்டோம் பிரபு. மகாபாகவதா யதுநாதா கவி சந்திர யஹரா ஹிருதயே நித்யா கரி நித்யானந்தா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மகாபாகவதா யதுநாதா கவி சந்திர யஹரா ஹிருதயே நித்யா கரே நித்யானந்தா. மிகச்சிறந்த பக்தரான யதுநாத கவிச்சந்திரரின் இதயத்தில் பகவான் நித்யானந்த பிரபு எப்போதும் நடனமாடினார். பொருளுரை. ரத்னகர்ப ஆச்சாரியார் என்று அறியப்பட்ட கணவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தந்தையுடைய நண்பர் என்று சைத்தன்ய பாகவதம் மத்திய காண்டம் 1 அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. அவர்கள் ஒரே கிராமத்தில் வசித்து வந்தனர். ரத்னகர்ப ஆச்சாரியாருக்கு கிருஷ்ணானந்தர், ஜீவர், யதுநாத கவிச்சந்திரர் என்று 3 மகன்கள் இருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவருக்கு 3 பசங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட். ராதே யாரே ஜென்ம கிருஷ்ணதாசா த்விஜவாரா ஸ்ரீ நித்யானந்திரா தேஹோ பரம கிங்கரா. राधे जन्म कृष्ण दास सत्विजवारा श्री नित्यानंदर देहो परम किंकर. வங்காளத்தில் ஸ்ரீ நித்யானந்தரின் 21வது பக்தர் கிருஷ்ணதாச பிராமணர். அவர் பகவானின் முதல் தர சேவகர் ஆவார். பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் ராடே என்னும் சொல் கங்கை நதி பாயாத வங்காளத்தின் ஒரு பகுதியான ராட தேசத்தை குறிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. சோ ராதே நீங்க சொல்றது ராதே, அதனாலதான் பெங்கால்ல நிறைய பாத்தீங்கன்னா ராதே ராதே. அதே மாதிரி நம்ம எப்படி ஹரே கிருஷ்ணா சொல்றோமோ நம்ம இந்த பரம்பரையில ராதே ராதே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நம்ம நிம்பாக்கா பரம்பரையில. அதனாலதான் நம்ம நிறைய பேர் நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன் ராதா கிருஷ்ணன் அப்படி கூட சொல்லுவாங்க. சோ பேசிக்கலி ஏன் நம்ம பரம்பரைனா நம்ம ஐடென்டிஃபை பண்றது, அதனால சொல்றது தப்பு இல்ல. பட் நம்ம ஜென்ரலா இப்ப சொல்றோம் இல்லையா, சர்நேம் இது, இந்த ஃபேமிலி நேம் அப்படின்ற மாதிரி. ஹரே கிருஷ்ணானா நம்ம இஸ்கான்ல இருந்து ரிலேஷன் புரியும், அதுக்கு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. கால கிருஷ்ணதாசா பாதா வைஷ்ணவ பிரதானா நித்யானந்தா சந்திரவினு நாயி ஜானா. கால கிருஷ்ணதாச பட வைஷ்ணவ பிரதான நித்யானந்த சந்திர வினு நஹி ஜானே ஆன. பகவான் நித்யானந்த பிரபுவின் 22வது பக்தர் காலா கிருஷ்ணதாசர். அவர் 9வது இடையர் குல சிறுவனாவார். முதல் தர வைஷ்ணவரான அவர் நித்யானந்த பிரபுவை தவிர வேறெதையும் அறியாதவர். பொருளுரை. காளியா கிருஷ்ணதாஸ் என்றும் அறியப்பட்ட கால கிருஷ்ணதாசர் இதற்கு முன்பாக லவங்கர் என்ற பெயருடன் ஒரு கோபராக இடைக்குல சிறுவனாக இருந்தார் என்று கௌர கனோ தேச தீபிகா கூறுகிறது. அவர் 12 கோப சிறுவர்களில் ஒருவராவார். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அனுபாஷ்ய உரையில் எழுதுகிறார். காளியா கிருஷ்ணதாசர் ஆகாய்காட்ட என்ற கிராமத்தினை தமது தலைமையாக கொண்டிருந்தார். இது புர்த்வான் மாவட்டத்தில் கட்வா காவல் நிலையம் மற்றும் அஞ்சல் நிலையத்தின் எல்லைக்குள் அமைந்துள்ளது. அது நவதீபத்திற்கு செல்லும் சாலையில் உள்ளது. ஆகாய் கட்டத்தை அடைவதற்கு ஒருவர் பாண்டேல் சந்திப்பிலிருந்து கட்வா ரயில் நிலையத்திற்கு சென்று அங்கிருந்து 2 மைல் தூரம் செல்ல வேண்டும். அல்லது தானிகாட்ட ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து 1 மைல் தூரம் செல்ல வேண்டும். ஆகாய்கட்டா கிராமம் மிகச் சிறியதாகும். சைத்திர மாதத்தின் வாருணி நாளன்று காலா கிருஷ்ணதாசரின் மறைவை நினைவு கொள்ளும் திருவிழா அங்கு நிகழ்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ யாரு சொல்ல வராங்கன்னா காளியா கிருஷ்ணதாசான்றவர் யாருன்னா ஒன் ஆஃப் த கோபிஸ், ரைட்? அவர் லவங்கான்னு ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ. லவங்க மஞ்சரி வேற, இது கோபாக்கள். சோ கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. லவங்க மஞ்சரி யாரு? எழுதி வச்சிருக்கேன். லவங்க மஞ்சள் ரூபா ரதி
ரூப கோஸ்வாமி. ரூப கோஸ்வாமி ரூப கோஸ்வாமி ரூபம் தெரியுமா? சரி, இவரு சனாதன கோஸ்வாமி மாதாஜி. மல்லிகா மாதாஜி. யாரும் வீட்டுல சமையலுக்கு யூஸ் பண்ற லவங்கம்னு சொல்லலையே, சந்தோஷம். சனாதன கோஸ்வாமி. லவங்கம் தமிழ் வார்த்தையா தெலுங்கு வார்த்தையான்னு சந்தேகமா இருக்கு இப்போ எனக்கு. லவங்கம்ங்கிறது தமிழ் வார்த்தை தான். லவங்க கோபி, அதுக்குதான் சொல்ல வந்தேன். கோபா சனாதன கோஸ்வாமி. லவங்க மஞ்சரி அவர் சனாதன கோஸ்வாமி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ சதாசிவ கவிராஜா பதமஹாஷாயா ஸ்ரீ புருஷோத்தம தாசா தாஹாரத் தனயா. ஸ்ரீ சதாசிவ கவிராஜா படமஹசயா ஸ்ரீ புருஷோத்தம தாசா தாஹாரதனயா. சதாசிவ கவிராஜரும் அவரது மகனான புருஷோத்தம தாசரும் நித்யானந்த பிரபுவின் முக்கிய பக்தர்களில் 23 மற்றும் 24வதாக வருகின்றனர். புருஷோத்தம தாசர் 10வது கோபாலர் ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் கோபாங்க அப்படின்னு எல்லாமே ஃபுல்டிங் கோபா தான். ஆஜன்மானி மக்னியா. ஹரே கிருஷ்ணா. ஆஜன்மானி நிமக்னா நித்யானந்தேரா சாரணி நிரந்தர பால்யா லீலா ஹரே கிருஷ்ண சானி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதே நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆஜன்மானி மக்ன நித்யானந்தேர சரணே நிரந்த பால்ய லீலா ஹரே கிருஷ்ண சனே. பிறப்பிலிருந்தே புருஷோத்தமதாசர் பகவான் நித்யானந்த பிரபுவின் தாமரை திருவடிகளின் சேவையில் மூழ்கியிருந்தார். அவர் பகவான் கிருஷ்ணருடன் குழந்தைத்தனமான விளையாட்டுகளில் எப்போதும் ஈடுபட்டு இருந்தார். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அனுபாஷிய உரையில் எழுதுகிறார், தந்தையும் மகனுமான சதாசிவ கவிராஜரும் நாகர புருஷோத்தமரும் மகா பாக்கியவான்கள் என்று சைத்தன்ய பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் வைத்திய ஜாதியை சார்ந்தவர்கள். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான சந்திராவளி கோபி சதாசிவ கவிராஜராக பிறவி எடுத்ததாக கௌர கணோத்தேஷ தீபிகா 156 கூறுகிறது. அதன் 194 மற்றும் 200வது ஸ்லோகங்களில் சதாசிவ கவிராஜரின் தந்தையான கம்சால் சேனர் முன்பு கிருஷ்ணருடைய லீலைகளில் ரத்னாவளி என்னும் பெயர் கொண்ட கோபியாக இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. சதாசிவ கவிராஜரின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மிகச்சிறந்த பக்தர்கள் ஆவர். புருஷோத்தம தாச தாகூர் சில நேரங்களில் சாகதக மற்றும் சுமுராலி ரயில் நிலையங்களுக்கு அருகில் உள்ள சுகசாகர பகுதியில் வசித்தார். இங்கே புருஷோத்தம தாகூரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகங்கள் அனைவரும் முன்பு பேலேடாங்கா கிராமத்தில் இருந்தனர். ஆனால் அங்கிருந்த கோயில் அழிக்கப்பட்ட போது விக்கிரகங்கள் சுகசாகரத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். இக்கோயில் கங்கையில் மூழ்கிய போது விக்கிரகங்கள் ஜானவ மாதாவின் விக்கிரகத்துடன் இணைந்து சாகே படாங்கா பேடி கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். அதன் பின்னர் அந்த இடமும் அழிக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் தற்போது எல்லா விக்கிரகங்களும் சாந்துடே கிராமத்தில் வீற்றுள்ளனர். இந்த கிராமம் முன்பு கூறப்பட்ட பாலப்பாடாவில் இருந்து 1 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ சதாசிவ கவிராஜ் என்றவர் காம்பினேஷன் ஆஃப் 2 மறுபடியும் ஒரு கோபா, அட் த சேம் டைம் இன்னொரு வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் கால் சந்திராவலி. சோ சந்திராவலி யாருன்னு யாருக்காவது தெரியுமா? சந்திராவளி ராதையோட உறவு பெண், சித்தப்பா பெண்ணும் ராதாவோட உறவு பெண் உண்டு இல்லாம ராதாக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவல். இந்த சென்ஸ் ராதா ராணிக்கு ஈக்குவலா யாராவது சொல்ல முடியும்னா சந்திராவலி. ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, கிருஷ்ணருக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் சப்மிசிவ், ராதா ராணி எல்லாம் லெஃப்ட் சைட்ல இருப்பாங்க. கிருஷ்ணருக்கு ரைட் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் டாமினேட்டிங். எப்படின்னா கிருஷ்ணர் அடக்குவாங்கன்னு சொல்ல வரல. இப்ப லெஃப்ட் சைட்ல இருக்கிறவங்க எல்லாம் கிருஷ்ணர் நான் கிருஷ்ணரோடது என்ற பாவம். சந்திராவலி என்னன்னா கிருஷ்ணர் என்னோடது என்ற பாவம்.
ரெண்டுமே கரெக்ட் தான். இப்ப நம்ம கூட சில தடவை நான் கிருஷ்ணர் நினைச்சாலும் சரி, என்னோட கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாலும் சரி, இதுல பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. இட்ஸ் வெரி வெரி சட்டில் டிஃபரன்ஸ். நம்ம 2 பேரும் நம்மலாம் அந்த லெவல்ல எங்கேயுமே இல்ல. அதனால நம்ம எப்படி வேணா வச்சுக்கலாம். பட் இப்போதைக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த சந்திராவளி வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியம். வம்பு இழுத்துட்டே இருப்பாங்க. கிருஷ்ணர் போயிட்டு வேணும்ட்டு சந்திராவளியை இரிட்டேட் பண்றதுக்கு ராதாராணி அப்படின்வாங்க. சந்திராவளியும் கவுண்டர் கொடுப்பாங்க. கிருஷ்ணரை பார்த்தே கம்சா வந்துட்டியா அப்படின்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, நீ என்னைய பார்த்தா கம்சா மாதிரியா தெரியுது அப்படின்னு. சந்திரவலி, அப்ப என்னைய பார்த்தா ராதாராணி மாதிரி தெரியுதா அப்படின்னு. உங்களுக்கு புரியுதா அந்த பாவம்? மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறத விட கிண்டலுக்கு இருக்கு அன்ற டைப் ஆஃப் பாவத்துல அவங்க இருப்பாங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா, தூங்கிட்டீங்களா? குட் மார்னிங். ஹரே கிருஷ்ணா. புரியுது மாதாஜி. மாதாஜி மாயாபூர்ல கூட அந்த ரைட் சைட்ல இருந்த கோபிகளோட கண்களும் கிருஷ்ணரையே தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கடைசி நாள்ல 2 நிமிஷம் எல்லாரையும் பார்த்தேன் மாதாஜி. லெஃப்ட் சைட்ல இருக்கிறது வந்து பார்க்க முடியல மாதாஜி நம்மளால, அவங்க கண்ணு எங்க இருக்குன்னு. ஆனா ரைட் சைடு நல்லா தெரிஞ்சது. பாக்குறாப்புலதான் இருக்கு மாதாஜி. எல்லாருமே கிருஷ்ணர் பாக்குற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம அவங்கள பாக்கணும். அதான் புஷ்பா மாதாஜி, நீங்க எவ்ரி இயர் ஒரு தடவை மாயாப்பூர் போனா பெட்டர் நினைக்கிறேன். உங்க எனர்ஜி ஓவர் ஆயிடுது ஜாஸ்தியா. இன்னொரு தடவை போயிட்டு வரணும் மாதாஜி. இல்ல மாதாஜி, ஒரு 1 இயர் கேப் கொடுங்க. ஏன்னா உங்க எனர்ஜி நாங்க தாங்க முடியாது. அதனால ஏற்கனவே ரொம்ப ஹை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தாரா புத்திர ஒரு ஓகே சாரி, ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். புதுக்கோட்டை யாருக்காவது யாரு இருக்கீங்க? என்னங்க மாதாஜி? புதுக்கோட்டை திருச்சி பக்கத்துல இருக்குல்ல? ஆமா, புதுக்கோட்டை. ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி, யாருக்காவது போயிருக்கோம் நாங்கெல்லாம். போனோம். நான் நாளைக்கு போனோம். அதனால அங்க எந்த புவனேஸ்வரி, அங்க புவனேஸ்வரி கோயில் ஃபேமஸ் மாதாஜி. புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் கோவில். புவனேஸ்வரி அம்மன் கோயில் புள்ளியார்பட்டி அது பக்கத்துல தான் இருக்கு. பிள்ளையார்பட்டி காரைக்குடி பக்கம் மாதாஜி. கொஞ்சம் தூரம். பிள்ளையார்பட்டி காரைக்குடி பக்கம். அது பக்கம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் மாதாஜி. திருச்சி பக்கம் தான் புதுக்கோட்டை. அதான் புதுக்கோட்டை 2-2.5 மணி நேரம் ஆகும் மாதாஜி புதுக்கோட்டைக்கு. ஏதாவது ஹோட்டல் உங்களுக்கு தெரியுமா? நல்ல ஹோட்டல் சேஃபா? நீங்க கூகுள்ல போடுங்க மாதாஜி, வந்துரும் நிறைய. நான் பார்த்து சொல்றேன் மாதாஜி உங்களுக்கு. கோவில் என்ன ஃபேமஸ் மாதாஜி, அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. புவனேஸ்வரி அம்மன் கோவில். புவனேஸ்வரி கோவில் ஃபேமஸ் மாதாஜி. அங்க ஃபேமஸ். அது நல்ல சக்தி வாய்ந்த அம்மன். சக்தி வாய்ந்த அம்மன் மாதாஜி. கூகுள்ல புவனேஸ்வரி அம்மன் கோயில் போட்டா வரும்ல? போடுங்க போடுங்க, போட்டா வந்துரும். அது பக்கத்துல திருமயம்னு ஒரு ஊர் இருக்கு மாதாஜி, வைஷ்ணவ டெம்பிள். சத்திய ஆமா, திருமயத்துல கோட்டை இருக்கு மாதாஜி. எவ்வளவு தூரம்? ஊமையன் கோட்டை. ஊமையன் கோட்டைன்னு திருமயம். திருமயம்னு சொல்லிட்டு சத்யநாராயணர் கோயில் அங்க. சத்தியமூர்த்தி சத்தியமூர்த்தி தூரம் கேக்குறேன். பக்கத்துல புதுக்கோட்டைக்கு பக்கத்துல. எவ்வளவு தூரம்? ஒரு மணி நேரம். அப்போ அது பக்கத்துல இல்ல, அது தூரம். ஏன்னா தனியா டிராவல் பண்ணிட்டு வரணும். ஒரு போலாம், போயிட்டு வரலாம் மாதாஜி. பஸ்ஸஸ் நிறைய இருக்கும் அங்க. பீரங்கி எல்லாம் கோட்டை எல்லாம் இருக்கும் மாதாஜி. கோட்டை, ஊமையன் கோட்டை, பீரங்கி எல்லாம் இன்னும் வச்சிருக்காங்க. என்ன இடம் எல்லாம் சொல்றாங்களோ எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்ல அனுப்புங்க புஷ்பா. வாட்ஸ்அப்ல கண்மாய் இருக்கும் நிறைய. கேட்டு எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப் அனுப்புங்க. எனக்கு வாயில சொன்னா போயிருக்கேன் மாதாஜி. அங்க கால பைரவர் கோவில் ஒண்ணு மலையில இருக்கும் மாதாஜி. அந்த கால பைரவர் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர். ரோட்ல போற எல்லா டிராவல்ஸும் அங்க நின்னுதான் பூஜை பண்ணிட்டு தான் போவாங்க. பைரவர். இப்ப சொன்னதை வச்சு பார்த்தா புதுக்கோட்டை அந்த கோயிலுக்கு பக்கத்துலயே நான் ரூம் எடுக்கலாம். அதுக்குதான் கேக்குறேன். பிருந்தாவன் 72 kilometers மாதாஜி. இது from Trichy, Thirumayam is 72 kilometers. Pudukkottai is 56 or something. So it must be around 25 kilometers from there. 22 kilometers. 22 kilometers from Pudukkottai. From Trichy it is 72. Thirumayam is 72 kilometers. Oh, it's very far. Okay. நீங்க ட்ரிச்சில இருந்து போறீங்களா? எங்க இருந்து போறீங்கன்னு சொல்லுங்க மாதாஜி. சென்னையில இருந்து ட்ரிச்சில இருந்து கிளம்புறோம் நாங்க புதுக்கோட்டை. திருச்சியில இருந்து புதுக்கோட்டை இது போலாம், திருமயம் போலாம் மாதாஜி. பக்கத்துல தான் எல்லாம். ஒரு நாள் Pudukkottai is எல்லாம் பாத்துறலாம். 19 kilometers. Thirumayam is 19 kilometers from Pudukkottai. It takes you about 25 minutes, half an hour. Okay, வண்டி எப்படி பிரபு? Take a car. அங்க கிடைக்கும்ல? Okay, then we'll do that.
கார்ல போயிட்டு வந்துடலாம் மாதாஜி, டாக்ஸி ஒண்ணு எடுத்துட்டா. மாதாஜி அங்க சத்தியமூர்த்தின்னு ஒருத்தர் வந்து இருந்தாரு பிரிட்டிஷ் பீரியட்ல. அவர் பேசுற இங்கிலீஷ் பேச்ச கேட்டு அவன் மூக்குல விரல் வச்சானா. அந்த சத்தியமூர்த்திங்கிறவர் அங்க பிறந்தவர். அந்த சுவாமி பேரு சத்தியமூர்த்தின்னு பேரு. அந்த கோவில் பேரு சத்தியமூர்த்தி கோவில். சிலைகள் எல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கும் மாதாஜி. அந்த கோவிலோட சிலைகள் பேரு அழகா இருக்கும். ஓகே, எதுவா இருந்தாலும் 1 2 3 சொல்லி பிரேமா மாதாஜி புஷ்பா ஃப்ரீடம் ஃபைட்டர் மாதாஜி அவரு. புஷ்பா மாதாஜி அனுப்பிச்சு வைங்க எனக்கு. மல்லிகா மாதாஜி ஒரு 4 நாள் அப்புறம் அனுப்புவாங்க. பிரேமா மாதாஜி நான் அடுத்த நெக்ஸ்ட் டைம் பாக்கச்சே மாதாஜி அனுப்பணும்னு நினைச்ச மாதாஜி அப்படின்னு ஒரு கதை நல்லா சொல்லுவாங்க. அதனால புஷ்பா மாதாஜி இன்னைக்கே அனுப்பிடுறேன் மாதாஜி. தெரியும் மாதாஜி, அதனால தான் நான் கான்ஃபிடென்ட்டா உங்ககிட்ட சொல்றேன். तारा पुत्र महाशया श्रीकांत ठाकुरा यारा देहे राहे कृष्णा प्रेमामृत पुरा. हरे कृष्णा. तारा पुत्र महाशया श्रीकांत ठाकुरा यारे देरा राके कृष्णा प्रेमारत्न पुरा. Translation: Sri Gana Thakura, a very respectful gentleman, was the son of Purushottama Dasa Thakura. Devotees that Lord Krishna always lived in his body. Perfect. Srila Bhakti Siddhanta Saraswati Thakura tried in his Anubhashya to go to the headquarters of Gana Thakura. One has to proceeded by boat from the Kachida Ghatta station to the river known as Kapotaksha. Otherwise, if one goes about 2.5 miles from the Jikagachada station, he can be Bodhagana, the headquarters of Gana Thakura. The son of Sadasiva was Purushottama Thakura and his son was Gana Thakura, the descendants of Gana Thakura known him as Nagara Purushottama. He was the cowherd boy named Dama during Krishna Leela. It is said that just after the birth of Gana Thakura, his mother Janava died when he was about 12 days old. Sri Nityananda Prabhu took him to his home at Gadadada. It is stated that Gana Thakura was born sometime in the Bengali year 942 AD 1535. It is said that he took birth on the Radhayatra day because he was a great devotee of Lord Krishna from the very beginning of his life. Sri Nityananda Prabhu gave him the name Sisu Krishnadasa. When he was 5 years old, he went to Vrindavana with Janava Mata and the Goswamis. Upon seeing the ecstatic symptoms of Gana Thakura, gave him the name Kanai Thakura. Mathaji படிக்கவா சொல்றீங்களா? இருக்கு மாதாஜி, இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நிறைய போயிட்டு இருக்கு இல்லையா? சோ பேசிக்கலி ஒரு ஸ்டெப்பா நம்ம எடுக்கலாம். நம்ம யாரு, நம்ம நித்யானந்தாவை தேடி போன யாரு அப்படின்ற ஒரு கேரக்டர் இங்க வந்து சொல்லி இருக்கிறது யாருன்னா சதாசிவா. சதாசிவான்றவர் யாரு? சதாசிவா வந்து நம்மளோட சந்திராவலியும் இன்னொரு கோபாவோட காம்பினேஷன், ரைட்? அவருக்கு ஒரு மகன் பிறந்தது புருஷோத்தம் டாக்குரா. குழந்தையில இருந்தே நித்யானந்தா பிரபுனா பைத்தியம் அவரு வந்து அவரும் ஒரு கோபா.
அவரோட பையன் வந்து கானு டாக்குரா, அவரும் ஒரு கோபா. கானு டாக்குராக்கு 2 பேர் இருக்கு, நாகர புருஷோத்தமா அப்படின்னு. இன்னொரு பேர் என்னன்னா கானை டாக்குரா அப்படின்னு. எதுக்கு அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, அவருக்கு பயங்கரமான டிவோட்டி நித்யானந்தா, அதனால அவர் இன்னொரு பேரும் வச்சாரு அவருக்கு. அது பேர் வந்து சிசு கிருஷ்ணதாசான்னு. சிசுவனா குழந்தை. எதுக்கு அப்படி என்ற பேர் வச்சாருன்னா, அவங்களோட அம்மா வந்து சின்ன குழந்தை 12 நாள்லயே அவங்க அம்மா வந்து இறந்துட்டதால நித்யானந்தா பிரபு அவர் கூட்டிட்டு வந்து அவர் வளர்க்குறாரு. லிட்டரலி ஜானவி மாதான்றது நித்யானந்தா பிரபு அவங்க மனைவி. சோ அவங்க வளர்த்ததால அந்த குட்டி வந்து அவ்வளோ எக்ஸ்டெஸ்டிக் சிம்டம். அப்பமே 5 வயசுலயே பிருந்தாவன்ல வந்து அவங்க வந்து அவ்வளோ என்ஜாய் பண்றாரு அந்த குட்டு கானு டாகுரா அப்படின்றவர். அவரை பத்தி இன்னும் பார்க்கலாம், என்ன கோயில் கும்பிட்டாரு அப்படின்னா. நான் கொஞ்சம் மேலே ஏத்துங்களேன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்கணும்னா படிங்க. படிங்க Mataji. படிங்க. In the family of Ranu Thakura, there is a Radha Krishna deity known as Pranavallabha. It is said that his family worshipped this deity long before the appearance of Lord Chaitanya Mahaprabhu. When there was a Maharashtra invasion of Bengal, the family of Kanu Thakura was scattered, and after the invasion, one Hare Krishna Goswami of that family came back to their original home, Bodhakhana, and re-established the Pranavallabha deity. The descendant of family still engaged in the service of Pranavallabha. Kanu Thakura was present during the Ketari Utsava, when Janava Devi and Veerabhadra Goswami were also present. One of the Kanu Thakura's family members, Madhavacharya, married the daughter of Sri Nityananda Prabhu, who was named Ganga Devi. Both Purushottama Thakura and Kanu Thakura had many disciples from Brahmana families. Most of the descendants of Kanu Thakura now reside in the village named Gadabeta by the river Shilvavati in the Midnapur district. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸோ வெரி கிளியர்லி கானு டாக்குரா அந்த ஃபேமிலி டிசனன்ட்ல தான் மாதவாச்சாரியா பிறக்கிறாரு. இந்த மாதவாச்சாரியா வேற. அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டது நித்யானந்தா மகள், அவ பேரு கங்கா. சரியா? ஹரே கிருஷ்ணா. மகாபாகவதா ஸ்ரேஷ்டா ஜட உதரானா சர்வபாவி சவே நித்யானந்தேர சரணா. மாதாஜி பெருசு மாதாஜி 2 பேர் படிக்கிறோம் மாதாஜி. பெருசா இருந்தா நம்ம கொஞ்சம் படிக்கட்டுமா மாதாஜி? பாகவத சிரேஷ்டா ஜட உதரானா சர்வபாவி சிவா நித்யானந்தேர சரணா. 12 கோபர்களில் 11வது நபரான உத்தரா. நீங்க பேசுறது கேக்குது, அவங்க காதுல தான் வேலை. கொஞ்சம் நிறுத்துங்க. நோ ப்ராப்ளம். நான் அதுக்கு சொல்ல, எனக்கு இன்னைக்கு என்னோட கிளாஸ் எடுக்கணும், அதனால வந்து நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். இது பெருசா இருந்தா அதுதான் நான் சொல்லிட்டேன். பெருசு பாருங்க, வெரி பிக் மச். கவர் பண்ண முடியாது. இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம வந்து இது எனக்கு ஓகே. L5 ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டமா இருக்கும், ஏன்னா தனேஷ் 2 o'clock கிளாஸ் எடுக்க போறாங்க, அதனால நானும் எடுக்க போறேன். சோ என்னன்னா, இப்போ யாராவது பாட்டு பாடுங்க. ஸ்ரீதர் பிரபு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம பிரபு நீங்க வந்து இது பாடுங்களேன், பார்த்த சாரதி பிரபு, நம்ம கௌரா ஆர்த்தி. நான் மியூட் போடுறேன். பிரபு யூ கேன் ரெக்கார்ட் தி கௌரா ஆர்த்தி ஆல்சோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you பிரபு. ஹரே கிருஷ்ணா. Prabhu, you can go ahead, Prabhu. You can do this. Yes. நான் எடுத்துட்டேன் பிரபுஜி. Okay. Hare Krishna. Hare Krishna, Mathaji, Prabhuji. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna. Hare Rama, Rama Rama. Hare Krishna. ये वॉइस क्या करता प्रभुजी? ओके. की बजयो जयो गोरा चंदे आरती को शोभा की बजयो जय गोरा चंदे आरती को शोभा जानवी तड़वने
Jagamanalopa janavitadavane Jagamanalopa Kibotahine nitai cha Vame gadadara Kibotahine nitai cha Vame gadadara Nikate advaida srini Vasa chatradara Nikate advaida srini Vasa chatradara Kibabosi ase goracha Ratna simhasane Kibabosi ase goracha Ratna simhasane Arati korena brahma Adi devagane Arati korena brahma Adi devagane Kibonara hari adi gori Shamara tulaya Kibonara hari adi gori Samara tulaya Sanjaya Mugunda Pasu Koshu adikaya Sanjaya Mugunda Pasu Koshu adikaya Kibo Sango Baje Ganta Baje Baje Kartal Kibo Sango Baje Ganta Baje Baje Kartal Madhura mridang baje Paramarasal Madhura mridang baje Paramarasal Kibu bahu kodi chandra jini Vadana ujvala Kibu bahu kodi chandra jini Vadana ujvala Kalate sevana mala Gore jalmala Kalate sevana mala Gore jalmala Kibo sivo suknarata Preme gada gada Kibo sivo suknarata Preme gada gada Bhakati vinota deke Gurara sambada Bhakati vinota deke Gurara sambada Hiba jayo jayo gora chande Arati kusobha Janavi tadavane Jagamanaloba Janavi tadavane Jagamanaloba Gorange arati shobha Jagazana manaloba Gorange arati shobha Jagazana manaloba Gorange arati shobha Jagazana manalova Goranitai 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 Jaya Goranitai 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 Jaya Goranitai Jaya Gora Haribol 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 Jaya Gora Haribol Haribol, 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 Jaya Gora Haribol. இந்த பாட்டினுடைய தமிழர்த்தம் சைத்தன்ய மகாபிரபுவின் அழகிய ஆரத்தி நிகழ்ச்சிக்கு அனைத்து மங்களமும் உண்டாகட்டும்.
இந்த கௌர ஆரத்தியானது கங்கை கரையில் உள்ள காட்டில் உள்ள கோப்பில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களும் உள்ளங்களையும் இந்த ஆர்த்தியானது கவர்ந்து இழுக்கிறது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வலதுபுறம் நித்யானந்த பிரபுவும் இடதுபுறமும் ஸ்ரீ கதாதரரும் இருக்கின்றனர். அருகில் அத்வைதரும் ஸ்ரீவாச தாக்கூரும் சைத்தன்ய மகாபிரபுவிற்கு குடைபிடித்தபடி இருக்கின்றனர். நவரத்தின சிம்மாசனத்தில் சைத்தன்ய மகாபிரபு உட்கார்ந்திருக்க பிரம்மா தலைமையில் தேவர்கள் ஆரத்தி செய்கிறார்கள். நரஹரி மற்றும் சைத்தன்ய மகாபிரபுவின் மற்ற தோழர்கள் சாமரம் மீச சஞ்சய பண்டிதர்கள் முகுந்த ரத்த வாசு கோஷ ஆகியோர் தலைமையில் பக்தர்கள் இனிமையாக கீர்த்தனையை பாடுகின்றனர். தங்கு மணி கரதாளம் இவைகளின் ஓசையுடன் மிருதங்கம் மிக இனிமையாக வாசிக்கப்படுகின்றது. இந்த கீர்த்தனை மிக உயர்ந்த இனிமையும் கேட்பதற்கு ஆனந்தத்தையும் உண்டு பண்ணுகின்றது. சைத்தன்ய மகாபிரபுவின் முக தேஜஸானது கோடிக்கணக்கான சந்திரர்களை வெல்லக்கூடியதாக இருக்கிறது. கழுத்தை சுற்றி அவர்கள் அணிந்திருக்கும் காட்டு புஷ்பங்கள் ஜொலிக்கின்றன. சிவபெருமான், சுகதேவ கோஸ்வாமி மற்றும் நாரத முனிவர் அனைவரும் அங்கு உள்ளனர். அவர்கள் குழல் தழுதழுக்க தெய்வீக பேரானந்தத்தில் திளைக்கின்றனர். இவ்வாறு பக்தி வினோத தாக்கூரின் சைத்தன்ய மகாபிரபுவின் பெருமைகளை மனக்கண்ணால் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண. எல்லோருக்கும் தண்டவத் பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புக்ல வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கு.